பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் லன்ச் மெனு தான். சிம்பிள் அண்ட் ஈஸியஸ்ட் ஒரு லன்ச் மெனு தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சிக்கன் 65க்காக வந்து மேக்னேட் பண்ணி வைக்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேன் எடுத்து அதில் வந்து 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணுறேன். இது ஆட் பண்ண பிறகு நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1/2 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து நான் வந்து ஒரு முட்டை வந்து உடச்சி அதில் ஆட் பண்ண போகிறேன். நம்ம வந்து முட்டை ஆட் பண்ணுறதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் நம்ம சாப்பிட்றப்ப. அதனால் நான் வந்து ஒரு முட்டை ஆட் பண்ண போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முட்டை ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம் நீங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா பவுடர் ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் கூட ஆட் பண்ணாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இன்னும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த முட்டை வந்து எல்லாமே கலந்து விடுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ வந்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நம்ம லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ண போகிறோம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். நீங்கள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம வந்து சிக்கன் போட்டு நல்லா மேக்னேட் பண்ணி வைக்க போகிறோம். ஒரு 1 ஹவர்லேருந்து 2 ஹவர்ஸ் வரைக்கும் நல்லா மேக்னேட் ஆனால் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நான் இன்னைக்கு வந்து போன்லெஸ் சிக்கன் தான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து எல்லாமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட போகிறேன் தனியாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எல்லாமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட போகிறேன் தனியாக. 1 ஹவர்லேருந்து 2 ஹவர்ஸ் வரைக்கும் நல்லா மேக்னேட் ஆனால் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நான் இன்னைக்கு வந்து போன்லெஸ் சிக்கன் தான் எடுத்திருக்கேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரியாணிக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து 3 வெங்காயம், பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 தக்காளி, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் லெமன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து பாஸ்மதி ரைஸில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். நம்ம வந்து செய்கிறதுக்கு வந்து 1/2 hour முன்னாடி வந்து ஊற வச்சா போதும் ரைஸ் வந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு தேவையான மசாலா வந்து என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை, பட்டை, சோம்பு, லவங்கம், இது 3 தான் எடுத்து வச்சுருக்கேன் நான், 4. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது வந்து எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது தான் நமக்கு வந்து பிரியாணிக்கு வந்து மெயினான ஒரு திங்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஈரல் வந்து குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் சைடில் பார்த்திங்கன்னா முட்டை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரம்பை இலையும் ஏலக்காவும் தனியாக முந்திரியும் எடுத்து வச்சுருக்கேன் பிரியாணிக்காக. இப்போ இந்த சிக்கன் 65ல் வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து கடலை மாவு ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஃப்ரை பண்ணால் நல்லா சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட போகிறோம். நம்ம எண்ணெயில் ஆட் பண்ணும் போது கருவேப்பிலை அப்படி இல்லைன்னா ரம்பை இலை ஒரு இலை ஆட் பண்ணோம்னா நல்லா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரியாணி வந்து ரைஸ் வந்து தனியாக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தொக்கு வந்து தனியாக ஆட் செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து சிக்கன் 65ல் யூஸ் பண்ண எண்ணெய் தான் நம்ம வந்து பிரியாணி செய்ய போகிறோம். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய் அது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம வந்து வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வரணும், அந்த அளவுக்கு வதங்கினா போதும். அது கூடவே வந்து நம்ம வந்து கீறி வச்சுருக்க பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தக்காளி ஆட்
போகிறோம். நறுக்கி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணி நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஜூஸியாக வர வரைக்கும் நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா தொக்கு மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் நமக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ரைஸ்க்காக தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் ரைஸ் போட்டு அதுலேயே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி நம்ம விட்டுற போகிறோம். லைட்டாக 80% அளவுக்கு குக் ஆனால் போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு நம்ம 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளை ஆட் பண்ண போகிறோம். காஷ்மீரி சில்லி பவுட்ரு தான் நான் இன்றைக்கி ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுட்ரு ஆட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி ஆட் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நம்ம தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ண போகிறோம். நம்ம கிரேவிக்கு மட்டும்தான் உப்பு ஆட் பண்ணுறோம். ரைஸில் ஏற்கனவே நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் நம்ம கிரேவிக்கு மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை ஆட் பண்ணுறோம். 3மே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ரைஸ் பார்த்திங்கன்னா நல்லா 80% அளவுக்கு நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதில் இருக்க தண்ணியெலாம் எடுத்துட்டு நம்ம பிரியாணியில் ஆட் பண்ணிக்கலாம். தொக்கில் ஆட் பண்ண பிறகு நம்ம லைட்டாக நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பொறுமையாக கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிண்டி விட்ட பிறகு நம்ம லாஸ்ட்டாக நெய் ஆட் பண்ணுறோம். நெய் ஆட் பண்ண பிறகு நம்ம ஒரு பிளேட் போட்டு
மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லி ரெண்டுமே ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு பிளேட் போட்டு தம் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேக வச்சுருக்க முட்டை இருக்குது இல்லையா, அதை வந்து வச்சிட போகிறோம். வச்சு பிளேட் போட்டு தம் பண்ணிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி தான் ஒரு பாத்திரம் வந்து மேலே வச்சு இது மாதிரி தம் பண்ணியிருக்கேன். இப்போ எடுத்தோடனே பாருங்கள், ரைஸ்லாம் வந்து நல்லா உடையாமல் அப்படியே நீட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ்.